ஒருவேளை அந்த காலத்தை கொரட்டைங்கிறது சாதாரணமாகவும் இப்போ நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் அது பிரச்சனையாகவும் மாறி இருக்குன்னு எடுத்துக்கலாமா? ஒரு வகையில் அப்படி எடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் இதுக்கு ஒரு சின்ன ஒரு தெளிவு கொடுக்கறது சரின்னு நான் நினைக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொரட்டைங்கிறது நம்ம என்றைக்கெல்லாம் ரொம்ப அயர்வாக இருக்கிறோமோ, கடினமாக உழைச்சிருக்கிறோம், உடல் உழைப்பு அதிகமாக அந்த அன்றைக்கி தேவைப்பட்டிருந்தது அப்படின்னா நாம் தூங்குகிறோம். அன்றைக்கி அதிகமான கொரட்டை நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கூட வரலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய கொரட்டை அப்படிங்கிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் தூங்கும்போது கொரட்டை சத்தம் வந்துக்கிட்டே இருக்கிறவங்க ஒன்று. இன்னொன்று, அந்த கொரட்டை சத்தம் அதிகமாக இருக்குன்றது ஒரு பக்கம். இன்னொன்று, மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த தூக்கத்துக்கு இடையிலேயே எந்திரிக்கிறவங்க, மறுபடியும் போய் படுக்கிறவங்க, இடையில பலமுறை எந்திரிச்சு போய் தண்ணி குடிக்கிறவங்க, வாய் உலர்ந்த தன்மை இருக்குன்னு அடுத்த நாள் காலையில் உணர்கிறவங்க, இந்த மாதிரியான கொரட்டையை தான் நம்ம ஒரு வியாதிக்குரிய கொரட்டையாக நம்ம பார்க்குறோம்.